பேபிமா, பேபிமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஐயோ, இவங்களா? பயப்படாத, நான் பழைய பிரவீனா வரல. மன்னிப்பு கேட்கலான்னு தான் நினைச்சேன். சாரி பேபிமா. இல்ல, பரவாயில்ல. எப்படி இருக்கீங்க? ஆ, வேலை பார்த்துட்டு இருக்கேன். பரவாயில்ல, செட்டில் ஆயிருவேன். ம், சரி, நான் போயிட்டு வரேன். உங்ககிட்ட பேசணும் தான் இதுல காத்துட்டு இருக்கேன். எதனாலும் வீட்டுல வந்து பேசுங்கல்ல. இல்ல, நான் அங்க வந்து பேச முடியாது. அதனால்தான் நீ காலேஜ் முடிஞ்சும் கூட தான் வருவேன்னு எனக்கு தெரியும். அதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏற்கனவே ராஜண்ணே செம்ம கோத்துல இருக்கான். இப்ப இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அண்ணி வாழ்க்கை நாசமன் ஆயிரும். இது சரிப்படாது. இப்பதான் அண்ணி வந்ததுக்கு அப்புறம் கோவத்தெல்லாம் கரைச்சி கொஞ்சம் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கான். இப்ப என் விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். பேபிமா, நான் உங்ககிட்ட பேசணும் பேபிமா. என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது? நிறைய இருக்கு. உங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய இருக்கு பேபிமா. முதல்ல நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சாரி, என் சுயநலத்துக்காக உன்னை மிஸ்யூஸ் பண்ண பார்த்தேன். பொய்யான காதல் வழிய உன் மேல வீசினேன். அது எவ்வளவு பெரிய தப்புன்னு வெளியில போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. அதனாலவே என்னமோ தெரியல, என்னால இது வரைக்கும் வேற எந்த பொண்ணையும் எடுத்து பார்க்க முடியல. மனசு புள்ள நிறைஞ்சிருக்க. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ண போறேன்? பேபிமா, என்ன உனக்கு பிடிக்குமா? பேபிமா, எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க பாரு, நான் முறைப்படிதான் மாமா கிட்ட வந்து பேசுவேன். என் மேல நம்பிக்கை வர அளவுக்கு நான் நடந்துக்கிடுவேன். நான் கட்டாயம்லாம் படுத்தல. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் நான் உன்னை உண்மையிலே நேசிச்சிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சது. உன்னை பலமுறை பார்க்க நினைப்பேன். ஆனா நான் செஞ்ச பாவம், ச்சே, எனக்கு என் மேல அருவருப்பா இருந்தது. சாரி, ஐ லவ் யூ. அது இப்போதைக்கு வேண்டாமே. ஏன் பேபிமா, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? சத்தியமா சொல்றேன், உங்க அப்பா பெர்மிஷன் இல்லாம நான் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன். என்ன நம்பலாம். இல்ல, அண்ணனுக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவான். ஏற்கனவே அண்ணன் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கான். தப்புதான், நான் பண்ணினது தப்பு தானே. அவங்க என்ன நல்லபடியா பாதுகாக்க நினைச்சிருக்காங்க. நான் தான் புரிஞ்சுக்காம சுதந்திரம் அப்படி இப்படின்னு வெளியில வந்துட்டேன். வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, வெளியில போராடுறது அவ்வளவு ஒன்றும் ஈஸி கிடையாதுன்னு. அவங்க என்னோட குழந்தை மாதிரி பார்த்துருக்காங்க. அதனாலதான் நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சிருந்திருக்காங்க. இதை நான் புரிஞ்சுக்கவே இல்லை. வெளியில வந்து தனியா கலெக்டர் ஆயிடலாம் அப்படி ஆயிடலாம் கனவோட வந்தேன். ஆஹா, இது போட்டி நிறைஞ்ச உலகம். இங்க அவ்வளவு லேசாலாம் மேல வர முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்தியாவின் நம்பர் 1 பிசினஸ்மேன் மிஸ்டர் ராஜா, அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவன் எவ்வளவு பாடுபட்டிருப்பான்னு இப்ப புரியுது. அவன் ஏன் அவ்வளவு கோவப்பட்டான், அவன் ஏன் ரவுடித்தனம் பண்ணினா, எல்லாம் எனக்கு இப்பதான் புரியுது. சும்மாலாம் இருந்தா அந்த இடத்துக்கு வர முடியாது. ராஜா மாதிரி கெத்தா இருந்தாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். ராஜா கிட்ட இருக்க அதே கோபம் வேகம் இருந்தாதான் அந்த இடத்த பிடிக்க முடியும்னு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. உங்க அண்ணன் கோவப்பட்டதுல தப்பே இல்லை. நான் எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன். அதுக்காக வீட்டுக்குள்ள வரமாட்டேன். அது எனக்கு பிடிக்கல. உன்னை பார்த்து என் மனசுல கதை சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அதுக்கு தான் உன்னை பார்க்க வந்தேன். இல்ல, இந்த காதலே எனக்கு வேண்டாம். போதும், இந்த காதல்னால என் குடும்பத்துல பட்டவங்க எல்லாம் பட்ட பாடு போதும். அம்மா எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிக்கிறா. தென்றல் அண்ணி கோபக்கார புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்ப அண்ணன் கோபப்படுவான்னு அவங்களுக்கே தெரியாது. அனுசரிச்சு அனுசரிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது எவ்வளவு கொடுமை தெரியுமா? காதலுக்காகத்தானே இப்பெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து பார்த்து எங்க அப்பாவும் வேதனைப்படுறாங்க. இந்த பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு பயந்துகிட்டே இருக்காங்க. இப்ப கொஞ்ச நாளாதான் கொஞ்சம் அமைதலா இருக்கான். அவனுக்குன்னு ஒரு குழந்தை வந்து அந்த குழந்தை அவன் எப்படி வளர்ப்பான்னு கூட எங்களுக்கு தெரியாது. தென்றல் என்னோட நிலைமை நினைச்சு பார்த்தாலே பாவமா இருக்கு. இத நானும் காதலு கல்யாணம்னு வந்தா வேண்டாம், போதும், நான் இப்படியே இருந்துருவேன். உனக்கு என்ன பிடிக்கலையா? பிடிச்சிருக்கு பிடிக்கல அது ரெண்டா பட்சம். இப்போதைக்கு என் குடும்பத்துக்கு இனி காதலே வேண்டாம். காதலுங்கிறது மிக அழகானது. அதை கடைசி வரைக்கும் உடையாம பாத்துக்கணும். எங்க அப்பா அம்மா மாதிரி. எங்க அண்ணனை மாதிரி கட்டாயப்படுத்தி வரக்கூடாது. பாவம் தென்றல் அண்ணி எங்க அண்ணன் கட்டாயத்தினால லவ் பண்ணாங்க. இப்ப அவனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நரக வாழ்க்கை வாழ்றாங்க. வெளியில சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு அந்த வாழ்க்கை வேண்டாம். அம்மா எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கிறா. இப்ப இந்த வருஷத்துல நானுமா ரதி வாழ்க்கை நாசமனா போச்சுது. வேண்டாம், அந்த வருஷத்துல நானும் போய் நிக்க விரும்பல. சத்தியமா சொல்றேன், உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன். உங்க அம்மா அப்பா சம்மதத்தோட நான் நீ கல்யாணம் பண்றேன். அதுக்கு சொல்லல, எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு நான் சொல்றேன். எதனால இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம். எங்க அப்பாவுக்கு பிள்ளையாவே நான் இருந்துட்டு போறேன். எங்க அப்பா கிட்ட இருக்கிற அந்த அன்பு பாசமும் வேற யார்ட்டையுமே கிடைக்காது. எங்க அப்பாக்கு செல்ல பிள்ளையாவே நான் இருந்துட்டு போறேன். அப்படி சொல்லாத பேபிமா. என் மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்க. நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
உன்னை உசுருக்கு உசுரா காதலிக்கிறேன். ப்ளீஸ் பேபிமா, புரிஞ்சுக்க. நீ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நிஜமா சொல்றேன், உங்க அப்பா கொடுத்த அதே பாசத்தையும் அன்பையும் என்னாலையும் கொடுக்க முடியும். சத்தியமா என்னால கொடுக்க முடியும்னு நம்புறேன். ப்ளீஸ் பேபிமா, நிச்சயமா உங்க அப்பா உன்னை எப்படி பாத்துக்கிட்டாரோ அப்படியே நானும் பாத்துக்கிடுதேன். எனக்கு உன்கிட்ட பிடிச்சதே அந்த குழந்தைத்தன்மை தான். என்கிட்ட இல்ல, என்கிட்ட இல்லாததானே நான் விரும்ப முடியும். உன் குழந்தைத்தனமான பேச்சு, உன் குழந்தைத்தனமான நடவடிக்கை தான் என்னை ஏதோ பண்ணுது. பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு நான் பார்த்ததே இல்ல. வேணும், நீ எனக்கு வேணும். நீங்க இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டீங்க. என்னை விட்டு போங்க. எனக்கு உங்களை பிடிக்கல. ஏன் பேபிமா, ஏன் எனக்கு பிடிக்கல? பிடிக்கலன்னு சொல்றேன்ல, பிடிக்கல. அதான் ஏன் நான் உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன்னா அதுக்கா? இல்ல, அது பொத்தி கட்டத்தனமா நடந்துக்கிட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறல்ல. இப்போ உண்மையிலே நான் மனசார விரும்புறேன். என்ன கஷ்டப்படுத்தாதீங்க ப்ளீஸ். நீ என்ன கஷ்டப்படுத்தாத. நரக வாழ்க்கையா இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒன்னு நினைச்சு நினைச்சு நான் நான் என்னையே வெறுத்துக்கிட்டு இருக்கேன். எதுலயும் கவனம் செலுத்த முடியல. லவ் பண்றேங்கிற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு. எத்தனை வருஷம்னாலும் காத்துக்கிட்டு இருக்க. இல்ல, எனக்கு உங்களை பிடிக்கவே இல்ல. அதான் ஏன்? ஏன்னு எனக்கு காரணம் தெரியாது. அப்படி சொல்லாத பேபிமா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு பேபிமா. உன் கூட சேர்ந்து வாழணும் ஆசைப்படுறேன் பேபிமா. எனக்கு உங்களை பிடிக்கல. ஒரு நேரத்துல உனக்கு என்ன பிடிக்கும் தானே? பிடிக்காது. இங்க பாரு, நீ இல்லாம என்னால வாழவே முடியல. சாரி கேக்குறல, உன் கால என்ன விழுந்து சாரி கேட்கட்டுமா? எனக்கு உங்க கலர் பிடிக்கல. என்ன சொல்ற? உங்க கலர் எனக்கு பிடிக்கல. பேபிமா வேண்டாம். ஆமா, எனக்கு உங்க கலர் பிடிக்கல. நம்ம ரெண்டுத்துக்கு எந்த இடத்துலயும் பொருத்தம் கிடையாது. நீ இப்படிலாம் பாக்குறவா கிடையாது, இப்படிலாம் பேசுறவா கிடையாது. எனக்கு தெரியும். என்ன நீ விரும்புன எனக்கு தெரியும். அதான் சொல்றேனே, உங்க கலர் எனக்கு பிடிக்கல. உங்களுக்கும் எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. என் கலர் என்ன, உங்க கலர் என்ன? ஆமா தாயே, நான் கருப்பு தான். ஆனா இப்ப மனசு சுத்தமா வந்திருக்க. உன்னை மனசார சுமக்குறேன். உன்னை உங்க அப்பா பாத்துக்கிறத மாதிரி பாத்துக்கிடுதேன்னு சொல்றேன். அதுக்கு மேலேயே உன்னை நான் பாத்துக்கிடுதேன். உன்னை ஒரு குழந்தை மாதிரி கடைசி வரைக்கும் நான் பாத்துக்கிடுதேன். ஐயோ, நான் என்ன சொன்னாலும் இங்க இருந்து போக மாட்டாங்க போலுக்க. ராஜாண்ணே மட்டும் இதை பார்த்தா அவ்வளவுதான், இவங்களை ஏதாவது பண்ணிருவான். நீ ராஜாவுக்கு பயப்படுறியா? ஆமா, எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். மரியாதை எங்க இருந்து போங்க. உங்களுக்கும் எனக்கும் ஏன் வச்சாலும் எட்டாது. உங்க கலர் என்ன, ஏன் கலர் என்ன? மரியாதை எங்க இருந்து போங்க. நீங்களே என் மேல ஆசைப்படலாமா? என்ன நீங்க இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது நீ பேசல, நீ பேச மாட்ட. ஏன்னா நீ செல்வமாமா பத்த பொண்ணு. நான் நாளா கழிச்சு டெல்லிக்கு போறேன் எக்ஸாம் எழுதுறதுக்கு. அதுக்கு முன்னாடி காதல சொன்னா நான் திரும்ப வருவேன். நீ என்கிட்ட காதல சொல்லனா நான் அப்புறம் திரும்பி வரவே மாட்டேன். இந்த திருப்பு நான் சும்மா சொல்லல, உறுதியா சொல்றேன். அரசலூர்ல தான் தங்கி இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து சொல்லிட்டேன்னா நான் நிச்சயமா எக்ஸாம் எழுதிட்டு திரும்பி வந்துருவேன். இல்ல என்கிட்ட நீ காதல சொல்லாம இருந்த, நான் சத்தியமா சொல்றேன், சாகர வரைக்கும் நாங்க வரவே மாட்டேன். நீ இல்லாம என்னால வாழ முடியாது. உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது. வந்துரு ப்ளீஸ். இல்ல நீ நினைச்சாலும் என்ன பார்க்க முடியாது சொல்லிட்டேன். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? எங்க ராஜா இப்ப என்ன நிலைமையில இருக்கா? நான் இப்ப போய் ஏதாவது பிரச்சனையில மாட்டினா எங்க அண்ணி வாழ்க்கை தான் நாசமாகும். இவங்க என்ன இப்படி மாட்டிட்டு போறாங்க. நான் என்னதான் பண்ணுவேன்? என்ன பாரமோ, என்ன பாரமோ. தயவுசெய்து நீங்க இங்க இருந்து போயிருங்க. உங்க முகத்தை பார்க்கிறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்ல. நான் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கிறேன். ப்ளீஸ், தயவுசெய்து என்ன பார்க்காதீங்க. நான் யாருங்கிறத நீ மறந்துட்டியா என்ன? எப்போ என்ன நம்பி என் வீட்டுக்கு நீ வந்தியோ, எப்போ என்ன முழுசா நம்பி என் வீட்டுக்கு நீ வந்தியோ, அப்பவுமே நம்ம ரெண்டு கணவன் மனைவிதான். புரியுதா? உன்னோடு நாடு உண்டியலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. ஆவாயுடன் இளவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான், இளவே வெண்ணிலவே. நான் உன் புருஷன்டி. உனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல. நீ என் பொண்டாட்டி. நான் உன்னை அப்படி விட்டுட்டு போக மாட்டேன். நீ என் சொத்துடி. உனக்கு என்ன நடந்திருந்தாலும் பரவாயில்ல. நீ என்ன பாரு. ஒரு வாட்டி நடந்ததா பரவாயில்ல. நான் திரும்ப திரும்ப ஏமாந்துட்டு வந்து நிக்கிறேன்னு. இங்க பாருங்க, நான் உங்க கூட வாழறதுக்கு தகுதி இல்லாதவ. என்ன மறந்துட்டு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வாழறதுக்கு வழியை பாருங்க. அத நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம். எனக்கு இப்ப இல்ல, எப்பவுமே நீ மட்டும்தான். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பரவாயில்ல. எனக்கு உன் மனசுதான் வேணும். எனக்கு என் அம்முதான் வேணும். வேற எதுவும் வேண்டாம். உடலோடு உயிராக நாம் சேர்ந்து
என்பது யாருக்கும் தெரியாது. வா, எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான், நிலவே வெண்ணிலவே. பாடி என் உசுரே நீதான். வா, என் உசுரு, என் உலகம் எல்லாமே நீ மட்டும் தாண்டி. வா, 2 வருஷம் பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு கிடந்துட்டு ப்ளீஸ் டி என்ன பாருடி. இந்த 2 வருஷத்துக்கு என்னெல்லாம் நடந்து உனக்கு தெரியுமா? நான் எப்படி மாறி போயிருந்தேன்னு உனக்கு தெரியுமா? நீ காணாம போனதுக்கு ராஜா செல்வதான் காணும்னு நினைச்சு அவங்க நான் என்னெல்லாம் பண்ணிட்டேன் தெரியுமா? அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும். அதுக்கப்புறம் தான் உன்னை செல்வவை தேட ஆரம்பிச்சாரு. இங்க பாருடி, இது நான் இப்பவும் சொல்றேன், உன் வாழ்க்கையில என்னமோ நடந்துட்டு போட்டோம். நீ என் சொத்தடி, என் மனைவி, நான் எப்படி உன்னை விட்டு கொடுக்க முடியும்? என்ன நம்பி என் வீட்டுக்கு வந்தவா, என்ன பாரமோ. தயவு செய்து என்ன மறந்துருங்கன்னு சொல்றேன்ல. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு எந்த விதத்திலும் பொருத்தமானவ இல்ல. நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஐயோ பரவாயில்லடி, எனக்கு நீதான் வேணும். வா. அது உங்க பெருந்தன்மை. இப்படி நான் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது நான் உங்களை பழி வாங்கின மாதிரி ஆயிரும். உங்களுக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும். உங்க முகத்தை கூட பார்க்கறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. இதுல உங்க கூடயா? சே, அது நான் உங்களுக்கு செய்யற துரோகமாயிரும். உண்மையிலே நம்ம காதலிச்சுமே, அந்த காதலுக்கு நான் செய்யற துரோகமாயிரும். நான் இப்படியே வாழ்ந்துட்டு போறேன். எனக்கான ஒரு பாதையை அமைச்சுக்கிட்டு நான் போறேன். ஆனா எங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும்னு மட்டும் நான் வேண்டுவேன். எந்த காதலனும், எந்த புருஷனும், எந்த ஆணும் வாயிலிருந்து வராத வார்த்தை, உன் மனசுதான் எனக்கு வேணும்னு. அப்பேற்பட்ட மனுஷன் கூட வாழறதுக்கு எனக்கு கொடுப்படை இல்லை. உங்க முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. நான் இப்படியே வாழ்ந்துட்டு போறேன். ப்ளீஸ் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க ப்ளீஸ். இங்க பாரு, இவ்வளவு நாள் நீ கொடுத்த தண்டனை போதாதா? இப்பவும் ஏன்டி எனக்கு தண்டனை கொடுக்குற? என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? சே, நான் உங்க கூட வந்ததா உங்களுக்கு தண்டனை இல்ல. அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். உங்க முகத்தை பார்க்க கூட தகுதி இல்லை, இதுல உங்க கூட வரணுமா? இப்படி முட்டாள்தனமா பேசாதீங்க. உங்களுக்கு வயசு இருக்கு, வாழ்க்கை இருக்கு. சும்மா வாழ்க்கை சீரழிச்சிட்டு போயிடாதீங்க, போங்க. இப்பெல்லாம் பேசாதமோ, என்னால தாங்கிக்க முடியலமோ. அடி, நான் உனக்கு காதலியா பார்க்கல, மனைவியா பாக்குறேன்னு சொல்றேன். ஏன்டி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ஐயோ, எனக்கு கஷ்டப்படுத்தாதீங்க. என் வாழ்க்கையில என்ன நடந்தது தெரிஞ்சதுன்னா என்ன யார் எடுத்து கூட பார்க்க மாட்டீங்க. என்ன மண்ணாங்கட்டியும் நடந்துட்டு போட்டோம், என்ன வேணாலும் நடந்துக்கட்டும், பரவாயில்ல. அதை நான் தெரிஞ்சுக்க விரும்பல. எனக்கு என் அம்மு வேணும், அவ்வளவுதான். என் அம்மு என் கூட இருக்கணும், அவ்வளவுதான். நீ வரப்போறியா இல்லையா? வாடி, வாடி சொன்ன. என்ன இப்படி கட்டாயப்படுத்தாதீங்க. நீ வரப்போறியா இல்லையா? நீ வரப்போறியா இல்லையா? என்ன பாரு. என்னடி, என்ன இது? ஏன் உன் முகம் எப்படி செஞ்சு போயிருக்கு? என்ன என்னடி நடந்தது? யாரடி இப்படி பண்ண சொல்லுடே. ஐயோ ஐயோ ஐயோ, உன்னை விட்டுட்டேனே, உன்னை காப்பாத்த பாவி ஆயிட்டேனே. உனக்கு என்ன தண்டி நடந்தது? ஏன் இப்படி இருக்க? உன்னை யார் இப்படி பண்ணினது? உன் முகம்லாம் ஏன் இப்படி இருக்குது? ஏன் என் அம்மா எங்க? அந்த அழகான முகம் எங்க? அந்த அழகான முகம் எங்கடி? ப்ளீஸ் என்ன விட்டுட்டு போயிருங்க. சத்தியமா போக மாட்டேன்டி, சத்தியமா போய்கிட மாட்டேன். வேண்டாங்க, என்ன விட்டுருங்க. ஐயோ ப்ளீஸ் இப்படி சொல்லாதடி. ஐயோ ஏன் இப்படி இருக்க? என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க. மாட்டேன் மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். என்ன விடுங்க. ஐயோ என்ன விடுங்க. ஏய், என் பொண்டாட்டி, எவனது பொண்டாட்டி விட்டு கொடுப்பானா என்ன? விட மாட்டேன்டி, விட மாட்டேன். எக்காத கொண்டு விட மாட்டேன். இங்க பாருங்க, எனக்கு என்ன நடந்தது நீங்க விட்டுறீங்க. அதுக்கு நானே ஒதுங்கி போயிருந்தேன். அதான் சொல்றேன், என்ன நடந்ததாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன்ல. எனக்கு நீ வேணும், என் அம்மா எனக்கு வேணும். என் அம்மா நான் நல்லா பாத்துக்குவேன். என் அம்மா எல்லாத்தையும் மறக்கடிப்பேன். என் அம்மா கூட இருப்பேன். வேண்டாங்க, என்ன விட்டுருங்க, நான் போறேங்க. மாட்டேன், உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன். உனக்கு என்ன நடந்து நான் கேட்க மாட்டேன். ஆனா உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாருன்னு மட்டும் எனக்கு சொல்லணும். உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவன் எவன் மட்டும் சொல்லு. அவனை உசுரோட கொல்லாம நான் விடவே மாட்டேன். சொல்லமோ, யாரும் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதே? எனக்கு தெரிஞ்சு எதுவும் ஆக போறதில்ல. என் தலையெழுத்தையும் மாத்த முடியாது. நீங்க எதுக்கு வீணா பகைய வளர்த்துக்கிட்டு? நீங்க உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க. நீங்க சந்தோஷமா வாழ்றத பாக்குறதா இனி ஏன் சந்தோஷம்? இந்த உலகத்துல எனக்குன்னு வாழ்ந்தது நீங்க மட்டும்தான். நீங்க சந்தோஷமா வாழ்றத ஒரு மூலையில எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து நீங்க சந்தோஷமா வாழ்றத பாக்குறதா இனி எனக்கு சந்தோஷம். அதுக்காக தான் நான் இந்தியாவுக்கே வந்தேன். தெரியும் நீங்க இப்படிதான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உசுர கையில பிடிச்சிருந்தேன். எப்படியாவது உங்களை பாத்திரணும்னு உசுர கையில பிடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு வாழறதுக்கெல்லாம் ஆசை இல்லை. எங்க உங்க முகத்தை பார்க்காமலே போயிடுவாங்கிற பயம்தான். வேண்டாமோ, நடந்ததெல்லாம் மறந்துரு.
உங்க முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்துட்டேன். இனி எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், நீங்க சந்தோஷமா வாழ்றத நான் பார்க்கணும். ப்ளீஸ், நீங்க சந்தோஷமா வாழ்வீங்களா? உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிடுவீங்களா? நீங்க அவங்க கூட சந்தோஷமா குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழ்றத நான் பார்க்கணும். ப்ளீஸ், நான் ஆசைப்பட்டது எதுவுமே இந்த உலகத்துல எனக்கு கிடைச்சதில்லை. இந்த ஒரு பாக்கியத்தையாவது எனக்கு கொடுத்துடுங்க. இந்த ஒரு பாக்கியத்தையாவது அந்த கடவுள் எனக்கு கொடுக்கட்டும். நீங்க சந்தோஷமா வாழ்றத நான் பார்க்கணும். பார்த்துட்டு இந்த உலகத்தை விட்டு நான் போயிருவேன். ஐயோ, நீ எப்படி சித்திராத படுத்துத? உன்னை தனியா விடுறது கடினம் நாள் காத்துட்டு இருந்தேன். என்ன கொல்லாத, இங்க வா. நம்ம வாழ்க்கை நம்ம ஆரம்பிக்கலாம். வா வா, நம்ம கலூர் வாழ்க்கை பரவாயில்ல. வா, நம்ம ஒண்ணு வாழலாம். வா வாமு, என் கூட வந்துடமு. இதுக்கு மேல எனக்கு தண்டனை கொடுத்துறாதமு. வாமு, நல்லா பாத்துக்க தண்டி. வாடி, நான் பழைய காலத்தை பத்தி எதுவுமே நான் கேட்க மாட்டேன். வாடி. நீங்க கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் இறந்து வந்திருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வா சந்தோஷமா வாழன்னு கூப்பிடும் போதே தெரியும் நீங்க எதுவுமே என்ன கேட்க மாட்டீங்கன்னு. ஆனா எனக்கு மனசாட்சி இல்ல. கரப்படாத நீங்க எங்க, கரப்பட்ட நான் எங்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல. வா, மனசுதான் முக்கியம், மத்த எதுவும் முக்கியம் இல்ல. உன் மனசுல எப்பவுமே நான் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். இப்பவும் உன் மனசுல நான் தான் இருக்கேன். இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? நான் மனசுதான் விரும்புறேன், வேற எதுவும் இல்ல. ஆனா இதுவும் தேவைப்படுமே. ஐயோ வேண்டாண்டி, எனக்கு நீ போதும். வா. உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வாயந்தன் இளவே வெண்ணிலவே என் வாழ்வே நீதான். இளவே வெண்ணிலவே உன்னோடு நாடும் நிழலாக வருவேனே. உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வாயந்தன் இளவே வெண்ணிலவே